வெல்கம் பேக் மை சேனல். நான் உங்கள் ஆரோஜித். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போனால் மகாகனி தான். நம்மக்கிட்ட வந்து 8 அடியில் வந்து மகாகனி இருக்குது. வேணுன்ற நண்பர்கள் வந்து வாங்கிக்கலாம், விவசாய நண்பர்கள் யாராக இருந்தாலும். நான் இதோட கண்ணோட ரேட்டு மட்டும் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அனுப்புகிறேன். இது பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். அதேமாரி கண்ணும் வந்து எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். ஒரு கண்ணும் தெரியுதுங்களா? இந்த கண் நம்ம தனியாகவே எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். நம்மக்கிட்ட தனியாகவே இருக்குது மகாகனி. அதேமாரி இங்கே பாருங்கள், இங்கேயும் இருக்குது. எல்லாமே மகாகனி தான். காடு மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா பராமரிப்பு பண்ணி வச்சுருக்காங்க. பராமரிப்புலாம் நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. வேணுன்ற நண்பர்கள் யாராக இருந்தாலும் முன்னாடியே வந்து சொல்லுங்கள்.